ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் சவ்வரிச்சி கேசரி தான் கலக்க போகிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வராங்க அம்மனுக்கு நம்ம கேசரி வச்சு கும்பிடலாம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க, சவ்வரிச்சி நம்ம கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு பவுல் நம்ம சவ்வரிச்சி எடுத்துருக்குறோம். சவ்வரிச்சி கேசரி தான் நீங்கள் செய்ய போகிறதுக்கு எடுத்து இதுமாரி ஒரு கப்பில் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா 2-3 தாரம் நல்லா அலசிட்டு நம்ம ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு செய்யும் போது பார்க்கலாங்க. இது இப்போ அதை அலசிக்கலாம். நல்லா தண்ணி வழியை ஊற்றி ஊற வச்சுட்டோம். பார்க்கலாங்க, 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு சவ்வரிசி எடுத்து வச்சேன். அதே கப்பில் பாருங்கள், ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுட் கலருக்கு எல்லோ கலர் எடுத்துருக்கேன். இது முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் சவ்வரிசி ஊற வச்சோம் இல்லையா, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி வடிகட்டி வச்சுக்கலாம். பாருங்க, இது மாதிரி ஒரு வடிகட்டியில் நீங்கள் சவ்வரிசி வடிகட்டி வச்சுங்க. தண்ணியாக இருக்கக்கூடாது, சுத்தமாக நல்லா வடித்து வச்சுக்கணும். அப்போ தான் பழப்பழன்னு வரும். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். சவ்வரிசி நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டோம். நல்லா ஊறிடுச்சு பாருங்க. நான் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நான் நெய் சாப்பிட மாட்டோம், அதனால நாங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நீங்கள் நெய் சாப்பிட்றீங்களா நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்காங்க. நம்மளுக்கு தேவையானாலும் போட்டுக்கலாம். நான் பாருங்க, ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் திராட்சை போட்டுக்கலாம். நல்லா வறுத்துச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சைலாம் இல்லாத நம்ம வடிச்சு வச்சுக்கிறோம். சேர்த்துக்கலாம். பாருங்க, அப்படியே சூப்பராக வந்துட்டு பாருங்க. நல்லா பொலன்னு இதான் தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கணும். சர்க்கரை நம்ம முழுசாக சேர்க்கக்கூடாது, பொடிச்சு தான் நம்ம சேர்த்துக்கணும். பாருங்க, நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துடும். அப்படியே கலக்கிட்டே இருக்கும், கை விடாம அடி பிடிக்கும். பாருங்க, சவ்வரிசி நல்லா வெந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பழப்பழன்னு. பாருங்க, நசுக்குது. போது இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாருங்க, நம்ம பொடிச்சு வச்சுருக்குறோம். பொட்டுக்கா சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலரிக்கலாம். பாருங்க, கலர் சேர்த்துக்கலாம். நான் லெமன் எல்லாம் எடுத்துருக்கிறேன். ஒரு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். கலர் எப்படி மாதிரி பாருங்க. லைட்டாக சேர்த்துக்கலாம். போதும். பாருங்க, ஏலக்காய் நான் சக்கரை போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். பார்க்கவே பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, முந்திரி திராட்சைலாம் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வெந்து பாருங்க. பாருங்க, சவ்வரிசி கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நம்ம தனியாக இருக்குன்னு நினைக்கோனா, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே ஆறணுன்னா இப்போ நல்லா உதிரியாக வரும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்க, கேசரி பாருங்கள் இப்போ நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். இன்னும் சூடாக தாங்க இருக்குது. நான் இப்போ சாமிக்கு படைக்கிறதுனால இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா நல்லா உதிரியாக வரும். இப்போ நம்ம சாமிக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். வாராங்க அம்மா. பாருங்க, சூப்பராக கேசரி வந்துருக்கு. இப்போ நம்ம சாமிக்கு வைக்கிறதுனால நெய் வைத்தியம் நம்ம நெய் விட்டுக்கலாம் கொஞ்சமாக மேலே. பாருங்க, இப்போ நம்ம வாராகி அம்மனுக்கு நம்ம வச்சு சாமி கும்பிட்டுறலாம். பாருங்க, நம்ம பானகமும் வாராகி அம்மனுக்கு வச்சுருக்கோம். பானகம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்க, நம்ம ரவை கேசரி வச்சுருக்கோம். சவ்வரிசி கேசரி நேரசம்பு தண்ணி. பாருங்கள் பாருங்க, நம்ம வாராகி அம்மனுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மணி 7:30 போகுது. இப்போ நம்ம வாராகி அம்மனுக்கு பானகமும் ஜவ்வரிசி கேசரியும் நேரசம்பு தண்ணி வச்சுருக்குறோம். இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு நீங்கள் நல்ல நாள் கட்ட நாள் ஊர் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் நல்ல நாளில் இந்த மாதிரி நீங்கள் வாராகி அம்மனை கும்பிடுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் நான் கும்பிட்றேன், நீங்களும் வாங்க சாமி கும்பிடலாம். நம்ம வாராகி அம்மனை கும்பிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் நீங்களும் ஊர் வாசலை சுத்தம் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாராகி அம்மனுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு பாலோ சர்க்கரை போட்டு காய்ச்சி வச்சு
இப்படி பானை வச்சு கும்பிட்டிங்கன்னா இந்த அம்மா ஏற்றுக்கும். நம்மளுக்கு பாருங்க அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி நம்ம நிறைஞ்ச அமாவாசை அன்றைக்கி அவங்களுக்கு வந்து நம்ம பிடிச்சதை எல்லாம் வச்சு கும்பிட்டு அவங்களுக்கு படைச்சி நம்ம இது பண்ணணும். அவங்க வந்து அப்படியே அந்த விளக்கு ரூபத்தில் அந்த அம்மா வந்து அப்படியே காட்சி கொடுக்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி கும்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் காட்சி கொடுப்போம் அந்த அம்மா. மனசார கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.